நிறைய பயனாளிகளுக்கு வந்து ஆஸ்துமாவுக்கும் வீசிங்க்கும் என்ன சம்பந்தம் இல்ல என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு கேட்கறாங்க. நிறைய பேர் வந்து வீசிங் அப்படிங்கிறது ஒரு நோயின்னு அவங்க எடுத்துக்கிறாங்க. அப்படி கிடையாது. ஆஸ்துமா அப்படிங்கிறது ஒரு நோய். அது வந்து ஆஸ்துமா அப்படிங்கிறது நுரையீரல்ல மூச்சுக்குழல ஏற்படுகிற ஒருவித அலர்ஜினால மூச்சுக்குழல் சுருங்கி விரிகிற தன்மை வந்து மாறுபடும். அதுதான் வந்து ஆஸ்துமா. அந்த மாதிரி மூச்சுக்குழலோட சுருங்கி விரிகிற தன்மை மாறுபடுறதுனால அதுல வந்து அந்த போற காத்து வந்து சைஸ் மாறதுனால விசில் சவுண்டா நமக்கு வெளியே வரும். ஸோ ஆஸ்துமாவோட ஒரு அறிகுறி தான் இந்த வீசிங். அதனால வந்து வீசிங் வந்தால் நமக்கு ஆஸ்துமா வந்துருச்சுன்னு ஒன்றும் பயந்துக்க தேவையில்லை. எல்லா ஆஸ்துமாலையும் வீசிங் இருக்காது. அதே மாதிரி வீசிங் இருக்கிற எல்லா பேஷண்ட்டும் ஆஸ்துமா கிடையாது அப்படிங்கிறது நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அதனால ஆஸ்துமா வந்துருச்சு அப்படின்னா வீசிங் வருது அப்படின்னாலே ஒன்றும் பயந்துக்க தேவையில்லை. வீசிங் வந்தால் டெஃபினட்டா ஆஸ்துமா இருக்கணும் அப்படிங்கிறதும் அவசியம் கிடையாது. நன்றி, வணக்கம்.